நம்ம தமிழ் வில்லுப்பாட்டி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். தமிழ் வில்லுப்பாட்டி டீமோட இன்னொரு சேனல் தான் இந்த தமிழ் உலகம் சேனல். இந்த சேனல் உள்ள வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா ஆதரவு தாருங்க. சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. மாமுனியோ சடைவாடு முடியோ ஆடு சன்னாசி கோல துவாடு கபுதல்ல கரடி போல படுகளின் கையில வைத்து யமகண்ட மாமுனியோ பகவான் புசை செய்து வாரா யாரிட்டு பார்த்துட்டான கரடி என்று எண்ணுதான கட்டளையும் மகிழா சூர நாம கையால முடிக்க வேணும் முழுங்க வேணும் என்று சொல்லி மகிழ தூர அவர் பக்கத்தில் ஓடி வந்து பாதியான மகிழ தூர சடமுடிய ஒதுக்குதானே அவரை கையால தூக்குதானே கவலமாக முழுங்கும் போது அவர் கையறியில் இருந்ததோடு கண்டத்தில் பட்ட போது அவன் நினைத்ததொரு காரியம் நினைத்த நினைத்த காரியங்கள் இப்போ நிச்சயம் முடியவில்லை அம்மன் கதை பாடும் போது முட்டுக்காலை கட்ட வேண்டும் முட்டுக்காலை கட்டினாலும் அக்க மூத்தவாளும் வருவார் பாட்டி முகத்திலையும் குடியிரு அந்த முட்டுக்காலை கட்டினாலும் முத்தாரம்மா கோலம் கொள்வார் முட்டுக்காலை கட்டாமோ முக்கியமா இருக்க படுவலிங்கமானதானது மகிடாசூரனுடைய கண்டத்தில் பட்ட உடனே அவன் என்ன என்ன நினைத்தாலும் அது சமயம் நடக்கு. முதலாவது மகிடாசூரன் பச்சரி சிவனத்துக்கு வந்து ஒரு கோட்டை தெரியுமா ஆதரம சென்றால் மகிடாசூரன் எப்படி கோட்டை போட தெரியுமா மண்ணாங்கால கோட்டை போட்டால் கோட்டை போட்டால் கோட்டை போட்டால் மழை பெய்தாலும் வெள்ளியாலே
தங்கத்தால ஓட்டை ஓட்டி கடலு பட்டால் இழகும் என்று அது மக்கார மயிலா தூர ஈய கோட்டை எதர கோட்டை எதர கோட்டை எதர கோட்டை யாழு சுத்து கோட்டை ஓட்டாமா கோட்டை ஓட்டாமா யாழு சுத்து கோட்டை ஓட்டு இருக்கும் போது சண்டாலே மகிடா சூன் சூரியனை வாடாயில் சுத்து கப்பால் போல சொல்வா சந்திரனை வாடாயில் சலகாலோ இருக்க சொல்வா இந்த மகிடா சூர ராஜன் தான் அழைத்தால் அழைத்திடுவான் முத்தத்தையும் கொளிக்க சொல்வான் வாயு தேவனை வரவழைத்து முத்தத்தையும் பெருக்க சொல்வான் அகர்மக்காரே மகிடா சூரே தேவர்களை வரவழைத்து தேவாரம் பாட சோழமும் தனிந்திருக்காள் தேவாரம் பாட சொல்வான் தன் பயன் தேவர்களும் வாடி வந்து தேவாரங்கள் பாடும் போது பாட்டு கொஞ்சம் தவறினாங்க பரபரக்க தலையாரு அதுகள் மட்டும் காணார் என்று அகர்மக்காரே மகிடா சூரே ரம்பைகளை வரவழை சொல்வான் மகிடருக்கு தன் பயன் ரொம்பைகளும் ஓடி வந்து நாட்டியங்கள் ஆடும் போது ஆட்டம் கொஞ்சம் தவறி அழித்திடுவா செவிட்டோம் நாட்டியங்கள் தவறினால் நாடி எட்டி வெட்டிடுவான் மட்டும் காணாது அந்த பொல்லாத மகிடா சூரே பொல்லாத இடுக்கோமல்ல பொல்லாத இடுக்கோமல்ல அவன் பூரோகத்தில் செய்து சுமக்க சொல் மகிடனுக்கு தன் பயந்து யாவர்களும் வாடி வந்து மது கூடங்கள் சுமக்கும் போது மாபாவி மகிடா சூர கால் படி மது குறைந்த கால் படி மது குறைந்த கண்ணத்தில் அழைப்பாரு அரைக்கால் படி மது குறைந்த அடித்திடுவா சொல்லிட்டோடு மனுப்படி மது குறைந்த மது குறைந்த மது குறைந்த
பெண்ணே பார்வதி,
மச்சரிச்சு வனத்தில் மகிடாசூரன் என்று ஒரு ராட்சதன் ஆண்டு வரம்மா. பார்வதி, நூறு தலை இருக்கு, இருநூறு கொம்பு இருக்கம்மா. மாடு போல முகம் இருக்கு, மலைய போல உடல் இருக்கு. பொல்லாத மகிடாசூரன் பொல்லாத இடுக்கம் எல்லாம் பூலகத்துல செய்துவானா? ஆயிரம் யானை பலம் கொண்டவன் மகிடாசூரன். பார்வதி, அந்த மகிடனை கொண்டு கொலை முடிக்க வேண்டுமானால் அவனுக்கு ஆணால சாவு கிடையாது, ஆயுதத்தாலேயும் அழிவு இல்ல, ஒரு பெண்ணாலதான் சாவு என்று பிரம்மதேவன் எழுதியிருக்கிறான். அந்த மகிடனை கொள்வதற்கு ஒரு பெண் ஒருத்தி வேணும் அம்மா. நான் யாரை அனுப்புவது? மகிடனை எப்படி கொள்வது என்று ஆண்டவன் ஆகிய பகவான் சொல்ல. பார்வதி கையெடுத்து வணங்குகிறார். வறுமையா பகவான், சொல்லை கேளும், சொல்லை கேளும், அஞ்ச வேண்டாம், மலைய வேண்டாம், மலைய வேண்டாம். மகிடனை தான் கொள்வதற்கு கொள்வதற்கு என்னோடு பெறம் தருவாரு, பிறந்ததாரு. அட்டகாளி எட்டு பேர்கள், அதிலையும் கோபத்தில் பெரிய முத்தாரம்மா. அட்டகாளி எட்டு பேரும் காலு கோட்டையில் இருக்கா. ஆண்டவன் தான் சிவபெருமான், காளியரை வரம் வளைத்து மகிடன் கோட்டை அனுப்ப வேணும். மகிடனை தான் கொன்றிடலாம். பார்வதியும் சொல்லும் போது பகவானும் வடிவாரார், மச்சரிசி வரம் அதீர மகிடாசூர ஆண்டு சண்டாள மகிடனுக்கு நூறு தலை இருக்கு, இருநூறு கொம்பு இருக்கு, மாடு போல மகம் இருக்கு, மனிதன் போல உடல் இருக்கு, சொல்லாத இடுக்கும் மல்லாத்தில் செய்து வாரா. அரமக்கார மகிடனுக்கு ஆனால் சாவும் இல்லை, சாவும் இல்லை, ஆனால சாவும் இல்லை, ஆயுதத்தாலும் ஆழ்வும் இல்லை. வந்து ஒரு உடல்லாம் புகுந்தாரே, எட்டு
சரசு வாடு, பதினாறு கரத்து வாடு, முத்தாரம்மா தலைமதாங்கி மகிடாய்த்தான கொள்வதற்கு செவ்வாய்க்கிழமை மதியம் போல அட்டகாலி எட்டு பேர் ஆக்கார சொருபத்தோடு ஆக்கார சொருபத்தோடு அட்டகாலி எட்டு பேர் நம்மிடம் கோட்டை வாடி சொருபக்காரி வீரகாளி சொருபத்தோடு அட்டகாளி எட்டு பேர் மகிழனைத்தான கொள்வதற்கு அன்னவார ஆளே முப்பு போட்டை தவறு கீழே போய்யா
மகிழல் கோட்டையா அது தம்பலம் தலைமொழி என்னை இழைத்து தலைமொழி எருவம் மாட்டு இறைச்சி உன் கன்று குட்டி உப்பு கண்டில்லையும் தவக்குவார் எருவம் மாட்டு இறைச்சி உன் கள்ளோடு சாரார் கள்ளோடு கலந்து வாதியே கலந்து வாதி குடித்தே கல் குடித்த வெறியார் மது குடித்தறியா மாவாவி மகிழாசு மதி மயங்கி தூங்குதான் அம்மையான முத்தரம் மகிடன் பக்கம் வாடி வந்து என்னால எண்ணமல்ல முத்தாரம்மா எண்ணுதாரே அதன் மக்கார மகிழனைத்தான் உறக்கத்தில கொண்ணமார உலகத்துக்கு தெரியாதே தூக்கத்துல ஒண்ணமான துரோகம் வந்து சம்மதிக்கும் அதர் மக்கார மகிழனைத்தான் உசுப்பி நாம கொல்ல வேணும் உசுப்பி நாம கொல்ல வேணும் உலகம் பக்கம் ஓடி வந்து செவ்வாக்கீழம் மயிலே மத்தியான மதியம் போலே வாங்கின காலோட அவன் குதிங்காலில மிதிக்காளே கொண்டை எட்டி பிடிக்காளே தாயான முத்தரம் கொண்டை எட்டி தாம்புடி அலமக்கார மகிழனை அம்மையான முத்தரம் ஒரு தலையாருக்கும் போது ஆறாயிரந்தரம் உலை ரெண்டு தலாருக்கும் போது அலர் மக்கார மகிழரு ரெண்டாயிரம் அடுக்க அடுக்க தலைமுறை சொட்டு ரத்தம் கீழ் விழுந்த சொட்டு ரத்தம் கீழ் விழுந்த ஓராயிரம் மகிடனான் அம்மாவ சுத்தியல் ஆயிரம் மகிடனான் ஆயிரம் மகிடனான் என்ன செய்வோம் யாரு செய்வோம் என்ன செய்வோம் யாரு செய்வோம் எண்ணூறாயிரம்
காதில் இருந்தல்லவோ படுவலிங்கமும் வந்துதானாட்டி பட்டிடுவ மகிட சூரே ஆபத்துக்கு உலகம் அட்டையாளி எட்டு மகிழரை தங்கொள்வதற்கு சிவனா வலது கையில் இருந்ததோ திரிசூலோ எனக்கு வேணும் காற்றிலையோ ஊதிடு கோவலனு
வந்திருந்த கையில வைத்து கசக்கிடுவேன், நெத்திலையும் பொட்டிடுவேன். மகிடா சூரல் சொல்லுதான் முத்தார மயலமாதிலே எந்தாய முத்தாரம் ஒத்தன் கையால் உயிர் போடையவனோ எழுதினானோ நான்பாவி மதுடாசு கோட்டையிலே பிறந்தார் எனக்கு போட்டலவே தப்பாளம் அன்றைக்கு எழுதின அன்றைக்கு எழுதினவே அம்மா அழித்து அழுத போல சிங்கம் போல வடிவம் கொண்டு செமந்து நானும் வந்துட்டாரு என்றாயே மாறாவே நீ எந்த இடம் இருந்தால் எதிரால் ஒரு பீடம் தான் பலிபீடம் கொடுக்க மகிடன் பீடம் போடல் அதுகள் மட்டும் காணாதே கடலி பழம் ஒன்றையாரு கருங்கிடாயும் மகிடனு மாப்படப்பு ஒன்றையாரு மாமிசமும் மகிடனு துள்ளுமாவும் ஒன்றையாரு அம்மா துள்ளுமா ஒன்றே துள்ளுமறி மகிடனு சமந்து வாரம் கையில மாமுனியோ சடைவாடு முடியோ ஆடு